அருள்மிகு கபாலீஸ்வரர் திருக்கோயில் மயிலாப்பூர் சென்னையில் பல்வேறு விதமான காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. என்னென்ன போஸ்டிங்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இளநிலை உதவியாளர் 2 போஸ்டிங்ஸ், தமிழ் புலவர் 1, தவில் 1, பிளம்பர் 1, வேத பாராயணர் 1, உதவி பரிசாரகர் 1. இதில் மினிமம் 10th முடித்த கேண்டிடேட்ஸ்லேருந்து அப்ளை பண்ணுற மாதிரியான போஸ்டிங்ஸ் இருக்குது. சில போஸ்டிங்ஸ்க்கு எக்ஸ்பீரியன்ஸ் தேவை. இப்படி எந்தெந்த போஸ்ட்டுக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் தேவை அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளீட் டீட்டெயில் இருக்கக்கூடிய வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை பார்த்துட்டு இன்ட்ரெஸ்டட் கேண்டிடேட்ஸ் அப்ளை பண்ணுங்கள், சரிங்களா? இதில் முக்கியமாக இந்து மதத்தை சார்ந்த கேண்டிடேட்ஸ் மட்டும்தான் இந்த போஸ்டிங்ஸ்க்குலாம் அப்ளை பண்ண முடியும். இதற்கான கடைசி நாள் 23/3/2023. ஃபுல் டீட்டெயிலும் அந்த வீடியோவில் இருக்குது, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா?